நம்ம இதுக்கு முன்னாடி ஏறு மாடுகள்லாம் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 500 கிலோ சுமார் வெயிட் தான் நம்ம வந்து நிலத்துக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம டிராக்டர் பயன்படுத்தும் போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோவுக்கு மேலே இருக்கிற வெயிட் வந்து மண்ணுக்கு கொடுக்கறனால மண் வந்து கடினமாக இருக்கிற வாய்ப்புகள் ஏற்படுது. நீங்கள் குறிப்பாக மண்ணை வந்து இன்றைக்கி இருக்கிற வயலில் ஒரு 3/4 அடி ஆழத்துக்கு தோண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கடினமான ஒரு லேயரை நீங்கள் பார்க்க முடியும். இதனால் என்ன நடக்குதுன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் 3/4 அடி ஆழத்துக்கு கீழே தண்ணி போக முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கு. உங்களுக்கு பேயிற மழைநீர் எல்லாமே நிலத்தடியில் போய் சேமிக்காமல் ஒரு வெள்ளமாக ஏற்பட்டு நிலத்தில் இருக்கிற சத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வெளியில் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சார் வணக்கம் சார். வணக்கம் சார். நம்ம போன பதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷோரூம் வந்து டிராக்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம், அதோட ஏற்கலப்பை, ஸோ அதை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் நீங்கள் நம்ம ஜஸ்ட் ஜென்ரலாக இப்போ இருக்கிற அக்ரிகல்ச்சருக்கும் பழைய மெத்தடுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, இதனால நிறைகள் குறைகள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் பண்ணிவிடுங்க சார். வணக்கம், என் பேர் மேகநாதன். நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தேன். என்னோடய படிப்புன்னு பார்க்கும்போது பிஇ அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு 12 ஆண்டுகள் வெவ்வேறு டிராக்டர் நிறுவனத்துலேயும் வேளாண் கருவிகள் நிறுவனத்துலேயும் பணியாற்றிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய பிறந்த ஊருக்கும் பிறந்த மாவட்டத்துக்கும் ஏதாவது ஒன்று செய்யணுன்றதுக்காக என்னோடய வேலையை நான் வந்து விட்டுட்டு வந்து ஒரு 7 வருடத்துக்கு முன்னாடி இந்த டிராக்டர் கம்பெனியை ஆரம்பித்தேங்க. எங்களோட கம்பெனி பேர் வந்து கொங்குநாடு டிராக்டர்ஸ். இதோட கிளைகள்லாம் பார்க்கும்போது நாமக்கல், கரூர், திருப்பூர் மாவட்டத்தில் எல்லாம் இயங்கிட்டு வந்துட்டுருக்கு. நீங்கள் கேட்ட கேள்வி வந்து பார்த்திங்கன்னா இந்த 20 வருட காலத்தில் எப்படியெல்லாம் வந்து இந்த வேளாண் கருவிகள் சம்மந்தமாக இருக்குது, எப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்றத கேட்டிங்க. நிறைய அட்வான்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்குங்க. முன்னாடி நாங்கள் வந்து டிராக்டர் வந்து நிலத்தில் பயன்படுத்துறதுக்கும் இன்றைக்கி டிராக்டர் நிலத்தில் பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப அதிகமான தேவைகளும் இருக்குது, பயன்பாடுகளும் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஒரு 10 லட்சம் டிராக்டர் வருடத்துக்கு விற்பனை ஆகிட்டு வந்துட்டுருக்குங்க. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 30,000 டிராக்டர் வருடத்துக்கு தமிழ்நாட்டில் மட்டும் விற்பனை ஆகிட்டு வந்துட்டுருக்கு. நிறைய இன்றைக்கி ஆள் பற்றாக்குறை. இன்றைக்கி எல்லா கிராமங்களில் இருக்கிற விவசாயிகள் எல்லாமே வந்து படிப்பு சம்மந்தமாக வந்து அவங்க குழந்தைங்களை வந்து நகரப்பகுதிக்கெல்லாம் வந்து மூவ் ஆகிறனால ஆட்கள் வந்து விவசாய வேலைக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து விவசாய வேலைக்கு பெரிய வகையில் வந்து ஆட்கள் தட்டுப்பாடு இருந்துகிட்ருக்கு. அதில் வந்து நம்ம டிராக்டர் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கி விவசாயிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டிராக்டர்லாம் இன்றைக்கி விவசாயமே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு வந்து ஒரு அத்தியாவசிய பொருளாக வந்துட்டுருக்கு. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து டிராக்டரை வந்து நம்ம உழவுக்காகவும் அறுவடைக்காகவும் பயன்படுத்திட்டு வந்திருந்தோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா டிராக்டர் வந்து அதுக்கு மட்டும் பயன்படுத்தினா போதாது அப்படின்ற நிலைமையில் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு பாத்தி போடுறதுக்கு, களை எடுக்கிறதுக்கு, ப்ளஸ் வந்து உரம் தெளிக்கிறதுக்கு, இந்த மாதிரி பல வேலைக்கும் டிராக்டரை பயன்படுத்த வேண்டிய தேவைகளில் இருக்கிறோம். அந்த காரணத்தினால தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மினி டிராக்டரோட தேவைகள் வந்து விவசாய கருவிகளில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இன்றைக்கி நிறைய பெரிய பன்னாட்டு நிறுவனங்களும் இன்றைக்கி மினி டிராக்டர் தொழில்நுட்பத்தை வந்து புகுத்தி மினி டிராக்டரோட விற்பனைகள் வந்து நான் இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் சரி நிறைய விற்பனை ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இதில் நல்லது இருக்குது, கெட்டது நடந்திருக்கு. குறிப்பாக நல்ல விஷயங்கள் நிறைய விஷயம் நம்ம நிறைய வீடியோவில் எல்லாருமே காமிச்சிருப்பாங்க. சில தீமைகளும் இதனால் உருவாயிருக்கு. அந்த தீமைகளை பற்றி நம்ம யாருமே பேசாமல் இருக்கிறோம். அந்த தீமைகளுக்கு பற்றியான தீர்வுகளையும் நம்ம யாரும் வந்து இது வரைக்கும் நம்ம தீர்வையும் டிஸ்கஸ் பண்ணல, அந்த தீமைக்கான காரணத்தையும் டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கிறோம். அதில் ஒரு சில தீமைகள்னு பார்க்கும்போது நம்ம இதுக்கு முன்னாடி ஏறு மாடுகள்லாம் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 500 கிலோ சுமார் வந்து வெயிட்டு தான் நம்ம வந்து நிலத்துக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம டிராக்டர் பயன்படுத்தும் போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோவுக்கு மேலே இருக்கிற வெயிட்டு வந்து மண்ணுக்கு கொடுக்கறனால மண் வந்து கடினமாக இருக்கிற வாய்ப்புகள் ஏற்படுது. நீங்கள் குறிப்பாக மண்ணை வந்து இன்றைக்கி இருக்கிற வயலில் ஒரு 3/4 அடி ஆழத்துக்கு தோண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கடினமான ஒரு லேயரை நீங்கள் பார்க்க முடியும். இதனால் என்ன நடக்குதுன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் 3/4 அடி ஆழத்துக்கு கீழே தண்ணி போக முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கு. இது வந்து இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 3/4 அடி ஆழத்துக்கு கீழே ஒரு கடினமான பகுதி ஏற்படுறதுனால உங்களுக்கு பேயிற மழைநீர் எல்லாமே நிலத்தடியில் போய் சேமிக்காமல்
ஒரு வெள்ளமாக ஏற்பட்டு நிலத்தில் இருக்கிற சத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வெளியில் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம டிராக்டர் வந்து கட்டாயம் பயன்படுத்தி தான் ஆகணும். இந்த டிராக்டரை பயன்படுத்துகிற எல்லா விவசாயிகளும் வருடத்துக்கு ஒரு முறையோ 2 வருடத்துக்கு ஒரு முறையாவது ஒரு ஆழமாக ஓட்டுற கலப்பையை பயன்படுத்தி அந்த 3/4 அடி இருக்கிற ஆழத்தில் இருக்கிற ஹார்ட் சர்ஃபேஸை உடச்சு விட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து விவசாயத்துக்கு தேவையான நிலத்தடி நீரையும் சேமிக்க முடியும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் ஏற்பட வெள்ளத்தையும் தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மண்ணும் கீழ் மண் வந்து மேலே வந்து மேல் மண் வந்து கீழே போகும்போது உங்களுக்கு மண்ணும் ஒரு சுழற்சி ஏற்படுறதுனால உங்களோட விளைச்சலும் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு விஷயத்தை யாருமே நம்ம இன்னும் அதை உற்று நோக்கி அதில் வந்து இருக்கிற தீமைகளை களையிறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறோம். அதில் கொஞ்சம் எல்லாருமே கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி உழவு டிராக்டரில் பயன்படுத்தும் போது ரொட்டவேட்டருன்றது ரொம்ப அத்தியாவசிய தேவையாகி போச்சு. இன்றைக்கி டிராக்டரில் பயன்படுத்தும் போது ரொட்டவேட்டரை எல்லா இடத்துலையும் பயன்படுத்துறதுனால மண்ணில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இறுக்கம் அதிகமாகுது. அது இல்லாமல் மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ரொட்டவேட்டரை பயன்பாடுகளை எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்கே பயன்படுத்தினா மண்ணுக்கு மிக நன்மையை கொடுக்கும். சார், இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து கால்நடையில் வந்து பயன்படுத்தி ஏர் ஓட்டுவாங்க. ஸோ 5 ஜதை 6 ஜதை அப்படின்னு சொல்லிட்டு லைனாக வந்து ஏர் ஓட்டுவாங்க. இப்போ டிராக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷினரிஸ் வந்துட்ட பிறகு ஸோ அதோட பயன்பாடுகள் வந்து ரொம்ப மிகவும் வந்து குறைஞ்சிடுச்சு. ஸோ அப்படி கால்நடையில் வச்சுட்டு இருக்கும்போது அந்த மாடுகள் வந்து சாணம் போடும், அந்த சாணத்தை எடுத்து நம்ம நிலத்துக்கு வந்து உரமாக கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ எப்படி இதை நம்ம ஒரு மாடர்ன் டெக்னாலஜியாக இதை நம்ம எப்படி வந்து பயன்படுத்திக்கலாம் இந்த மிஷினரிஸ் இருக்குங்க சார்? சார், கண்டிப்பாக நீங்கள் வந்து கால்நடையில் நம்மளுக்கு கிடைக்கிற பயன்கள்ன்றது ரொம்ப அதிகம். அதை வந்து நம்ம நிறைய மிஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக கால்நடையை வச்சு இன்றைக்கி உழுவுறன்றது இன்றைக்கி ஆள் தட்டுப்பாடு இருக்குது. இன்னும் பல காரணங்களால் நம்ம வந்து கால்நடையை உழவுக்கு பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இனி வர காலத்தில் ரொம்ப குறைவு. நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வேளாண் கருவிகளை இப்போ டிராக்டரை பயன்படுத்தி எப்படி அந்த கால்நடையில் மூலமாக நம்மளுக்கு கிடைச்ச நுண்ணுயிர்களை எப்படி வந்து டிராக்டர் மூலமாக கொண்டு வரலான்றதை பற்றி தான் நம்ம இப்போ திங்க் பண்ண வேண்டியது இருக்குது. அதில் ஒரு கருவி தான் மல்ச்சர் ஷெட்டர்னு சொல்கிறோம். இந்த மல்ச்சர் ஷெட்டர்ன்றது என்னன்றதை பார்க்கும்போது இன்றைக்கி வந்து நம்ம வேளாண் ஒரு பயிர் அறுவடைக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த வேளாண் பயிர்களில் வந்து கிடைக்கிற கழிவுகள் இருக்கும். அந்த கழிவுகளை வந்து முன்னாடி என்ன பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு வந்து நிலத்தோட ஓரப்பகுதியிலையோ இல்லை நிலத்துக்குள்ளேயோ ஏதோ ஒரு இடத்துல போட்டு அந்த கழிவுகளை வந்து நம்ம வந்து தீயிடுறதோ அல்லது அப்புறப்படுத்துறதோ இது நடந்துகிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து டிராக்டர் பயன்படுத்துறதுனால அந்த கழிவுகளையே நம்ம மறுபடியும் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குச்சிக்கிழங்கு இருக்குது அப்படின்னா நம்ம ஏரியாவில் நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு அதிகமாக இருக்குது. குச்சிக்கிழங்கு இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த கழிவுகளை அப்புறப்படுத்துறதோ அதை வந்து எரி விட்டுறதோ அந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த குச்சிக்கிழங்கையே மறுபடியும் வந்து நுணுக்கி தூளாக்கி அதையே மறுபடியும் வந்து நிலத்துக்கு உரமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது மூலமாக நம்ம வந்து கால்நடையில் கிடைக்கிற எருவு வந்து நம்ம வந்து இந்த கழிவு மூலமாக ஈடுகட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குச்சிக்கிழங்கு மட்டும்தானா, அதில் இருக்கிற வந்து தேவையில்லாத களைகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா சார்? அதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி தேவையில்லாத களைகள் இருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக வந்து அந்த மிஷின் வந்து களைகளையும் வந்து நிலத்துக்கு உரமாக மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அந்த மிஷின் மூலமாக இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இன்றைக்கி தென்னை பயிரில் பார்த்தீங்கன்னா களைகளும் நிலத்தில் ஈரத்தன்மையும் தக்க வச்சுக்க வேண்டியது தென்னை பயிரில் ரொம்ப முக்கியம். தென்னை விவசாயிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி அந்த நிலத்தை வந்து களையை குறைக்கிறதுக்காக உழுதுகிட்டே இருப்பாங்க. இந்த மல்ச்சர் கருவி பயன்படுத்துறதுனால தென்னை மரத்துலேருந்து விழுகிற மட்டைகள் கழிவுகளை வந்து அப்படியே தூளாக்கி அந்த நிலத்திலேயே போடுறதுனால நிலம் முழுதும் அந்த தூட்கள் வந்து ஒரு லேயராக ஃபார்ம் ஆகி திரும்ப அந்த நிலத்துல களை முளைக்கிறதும் குறையுது. தென்னை மரத்தை தோப்புல இருக்கிற ஈரமும் தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறனால இதை பயன்படுத்தினதுக்கப்புறம் அந்த மல்ச்சர் கருவியை பயன்படுத்தினதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு சில விவசாயிகள் சொன்னது பார்த்தீங்கன்னா என்னோட ஃபீல்டில் வந்து களையும் குறைஞ்சிருச்சு சார், ஈரப்பதமும் அதிகமாக இருக்கிறனால இப்போ மரத்தோட பசுமை தன்மையும் மாறி இருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் பயன்படுத்தின தண்ணீருக்கும் இப்போ பயன்படுத்துகிற தண்ணீருக்கும் கம்மியாக இருக்குது, ஈல்டு நல்லா இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இப்போ வந்து நம்ம மறுபடியும் மாட்டுக்கு போகிறக்கான ஏறு மாடு வச்சு உழுவுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைனாலும் இன்றைக்கி இருக்கிற டிராக்டர் டெக்னாலஜி பயன்படுத்தி எப்படி வந்து இதன் மூலமாக நம்ம வந்து இழந்த ஒரு இழப்பீடை வந்து இதன் மூலமாக கொண்டு வரலான்றதை பற்றி நம்ம நிறைய வகையில் சிந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சார், இந்த பதிவில் வந்து நவீன கருவிகளுக்கும் கால்நடைகளுக்கும் வித்தியாசங்கள், அது எப்படி விவசாயத்துலேருந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், ஏற்கனவே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நீங்கள் தெளிவாக விளக்கங்களை கொடுத்துருந்தீங்க. அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்பில் வந்து நம்ம சந்திக்கலாம் சார். நன்றிங்க சார். கண்டிப்பாக நன்றி.